ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி எந்த பிளேஸை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மருந்துக்கோட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு இந்த பிளேஸ் எங்கே இருக்குதுன்னு தெரியும். தெரியாதவங்களுக்கு இந்த பிளேஸ் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நாகர்கோயிலேருந்து 15 கிலோமீட்டரில் இருக்குது. நாகர்கோயிலேருந்து தக்கலை போகிற ரூட்டில் குமரகோயில்னு ஒரு ஜங்ஷன் வரும். அந்த குமரகோயில் ஜங்ஷன்லேருந்து எண்ணெய் காலேஜ் போகிற ரூட்டில் தான் இந்த பிளேஸ் இருக்குது. இப்போ போகிற ரூட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 4 ஸ்பாட் இருக்குது. மையக்கோட்டை இருக்குது, வள்ளிச்சுனை வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது, மலைப்பள்ளி வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது, வேலிமலை இருக்குது. இல்லை மலைப்பள்ளி வாட்டர் ஃபால்ஸ், வேலிமலை டாப் ஹில்ஸ் இதெல்லாம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. எல்லா வீடியோவுமே நம்ம சேனலில் இருக்குது. லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. கன்னியாகுமரியில் உள்ள நிறைய ஹிடன் பிளேஸ் நம்ம சேனலில் இருக்குது. கன்னியாகுமரியில் வேறு ஏதாவது பிளேஸ் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். மருந்துக்கோட்டை வீடியோ நம்ம சேனலில் ஆல்ரெடி போட்டிருப்போம். நம்ம போட்ட டைம் பார்த்தீங்கன்னா சம்மர் டைம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெயின் சீசனாக இருக்குது. ரெயின் சீசன் டைம் எப்படி இருக்குன்னு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். போகிற ரூட்டு ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா ரோடு ஃபுல்லுமே தண்ணி, மழை தண்ணியாக தான் இருக்குது. இந்த மருந்துக்கோட்டைக்கு டைமிங் எப்போ வரலான்னு பார்த்தீங்கன்னா ஏர்லி மார்னிங் வந்தீங்கன்னா செமையாக இருக்கும். ஃபாக்லாம் வந்து ஊட்டி கொடைக்கானல் மாதிரியே இருக்கும். இந்த போகிற ரூட்டில் என்னென்ன பிளேஸ்லாம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. அந்த வாட்டர் ஃபால்ஸ் எப்போ தண்ணி வரும்னு பார்த்தீங்கன்னா இப்படி மழை சீசனில் மட்டும்தான் தண்ணி வரும். அதே மாதிரி 2 வியூ பாயிண்ட் இருக்குது. ஒன்று வந்து கீழே உள்ள வியூ பாயிண்ட், இன்னொன்று வந்து மேலே உள்ள வியூ பாயிண்ட். அந்த மேலே உள்ள வியூ பாயிண்ட்டை வேலிமலைன்னு சொல்லுவாங்க. வேலிமலை உள்ள வீடியோ வேணுன்னா நம்ம சேனலில் இருக்குது. கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். இப்போதைக்கு வேலிமலை போகலாமான்னு கேட்டிங்கன்னா வேலிமலை இப்போதைக்கு அலோவ் பண்ணலான்னு நினைக்கிறேன். அங்கே உள்ள செக்யூரிட்டிலாம் இருக்கிறாங்க. அவங்க செக்யூரிட்டிகிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு நீங்கள் மேலே போனீங்கன்னா போகலாம். இந்த ரோட்டை பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஆஃப் ரோடாக தான் இருக்கும். பைக் லவர்ஸுக்கெலாம் செமையான ஒரு ஆஃப் ரோட் ட்ராக் இது. பிளேஸுக்கு வரும்போது சிசி அதிகமான பைக்கில் வாங்க, ஹிமாலயா, புல்லட் அப்படின்னு உள்ள பைக்கில் வாங்க. அதுக்குன்னு டியோ எக்ஸல்லாம் மேலே போகாதான்னு கேட்டிங்கன்னா அதுவும் மேலே போகும். நீங்கள் வந்து சிசி அதிகமான பைக்கில் வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது.